டெஸ்ட் ஓ அதனால நாங்க இன்னைக்கு எழுத்துக்கள் படிக்க போறோம். சில சிங்கள எழுத்துக்கு உள்ள தமிழ் எழுத்து இல்ல. அது உங்களுக்கு தெரியும் தானே? ஆமா டீச்சர். சில சிங்கள எழுத்துக்கள் இருக்கு, ஆனா அதுக்குள்ள தமிழா கொடுக்கிற எழுத்து இல்ல. அது ஒரே எழுத்தை நீங்க யூஸ் பண்ணுவீங்க. அ, அ, அதுக்கெல்லாம் இல்ல. அதனால தமிழ்ல கொடுத்துருக்காங்க ஏன்னு. ஆனா அது வந்து அ, அ. ஓகே, நாங்க முதல்ல இருந்து படிப்போம். சரி, முதலாவது எழுத்து அ. Teacher, can I write this? Teacher, the excuse me, teacher. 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 Excuse me, teacher. Teacher. Teacher, இப்ப போட்டத எழுத டீச்சர் லீவ் ஆயிட்டாங்கன்னா டீச்சர் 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 எக்ஸ்கியூஸ் மீ டீச்சர் டீச்சர் இஸ் லெஃப்ட் டீச்சர் டீச்சர் இஸ் டீச்சர் லெஃப்ட் ஆயிட்டாங்க. டீச்சர் கிளாஸ்ல இல்லையா? டீச்சர் லெஃப்ட் ஆயிட்டாங்க. சிங்களம் தானே.
யார் இது ஸ்கிரீன் ஷேர் பண்றா? நான் ஒயிட் போர்ட் ஷேர் பண்றேன். கோஆர்டினேட்டர் தான். ඇහෙනවද ළමයි කතා කරන එක? ඕකේ. මගේ මේ ඇප් එකේ ප්‍රශ්නයක්. ඇහෙනවද? ඔව් ටීචර්. හරි. ඔන්න දැන් අපි ඉගෙන ගන්න යන්න ටීචර් උங்களோட வாய்ஸ் ஒழுங்கா கிளியர் கேட்கவே இல்ல டீச்சர். ஹோம்வொர்க் துன்னா. ඔව් ටීචර්. டீச்சர் எழுதுமா? ස්ක්‍රීන් එක පේනවද? நே டீச்சர். நே டீச்சர். හරි. හරි අද අපි ඉගෙන ගන්න යන්නේ අකුරු. හරිද? දැන් ඇහෙනව නේද ළමයි? ஓ டீச்சர். හරි. ඔන්න පළවෙනි අකුරු අ. දෙවෙනි එක ආ. තුන්වෙනි අකුර ඇ. හතරවෙනි අකුර ඈ. පස්වෙනි අකුර ඉ. ඊළඟට ඊ. ඊළඟට උ ඌ. එ ඒ. ඔ ඕ. අව්. ඊළඟ අකුර භාවිතා කරන්නේ නැහැ. ඒකින්ද ඒක ලියන්න අවශ්‍ය නැහැ. හරිද? දැන් මට කියන්න මේ අකුරු සද්දේ උච්චරිප சொல்லுங்க. தீக்ஷித். தீக்ஷித் ரெக்கார்டிங் உங்களுக்கு விழுந்திருக்கு தீக்ஷித். ஆமா நீங்க அந்த டீச்சர். ரெக்கார்டிங் எனக்கு மாத்துங்க அப்பே. அது எப்படி எனக்கு டீச்சர் மாத்துறது? உங்களோட பேருக்கு கிளிக் பண்ணுங்க. உங்களோட பேருக்கு கிளிக் பண்ணுங்க அப்பே. கிளிக் பண்ணோடனே ஹோஸ்ட் கொடுங்கன்னு சொல்லி வரும். Good evening, teacher. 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 ஓ இப்பதான் டீச்சர் ஜாயின் ஆகின என்ன செய்யணும்? இன்னும் கொடுக்கல தீக்ஷித். මං කතා කරන එක ඇහෙනව නේද? තාත්තට හරි අම්මට හරි කියලා මේ හොස්ට් එක අම්මට හරි රෙකෝඩින් එකක් දෙන්න මට. හොස්ට් එක ඔය අයින් කරගන්න. ஓகே டீச்சர். ඕකේ. හොස්ට් එක අයින් කරගන්න ඔයා. මම කෝ හොස්ට් නේ ඉන්නේ. හරි. Finish. හරි. ඕකේ හොඳයි. ඔන්න දැන් දීක්ෂිත් பேசுறது கேக்குதா அப்பே? டீச்சர் என்ன செய்யணும் டீச்சர்? நான் இப்பதான் டீச்சர் ஜாயின் ஆகினேன். ஓகே நான் இன்னும் படிப்பிக்கலமா. கவரேஜ் ப்ராப்ளம் ஒன்று இருந்துச்சு. இப்பதான் எழுத்துக்கள் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன் லீசா. දීක්ෂිත් කියවන්න බලන්න මේ අකුරු ටික. அ ஆ அ ஆ இ ஈ உ ஊ அ ஆ ஐ ஓ ஓ ஔ.
ඕකේ. ආයෙත් බලා ගන්න මම කියනකොට අ ආ ඈ ඈ ඉ ඊ උ ඌ එ ඒ ඔ ඕ ఔ තේරුණාද? සද්ද තේරුණාද? හඬ ඔව් ටීචර්. මට ඔව් ටීචර් කියවලා පෙන්නන්න හාජරා. හාජරා ඉන්නවද පන්තියේ? ටීචර්. හරි. හාජරා කියවලා පෙන්නන්න අකුරු ටික. நான் இப்பதான் டீச்சர் ஜாயின் ஆனேன். ටීචර් ඕකේ. ඔව්. ගෞසික කියන්නද? හරි. කෞශිකා කියන්න. ඇ ආ එ ඒ ඉ ඊ උ ඌ එ ඒ ඔ ඖ ඖ ඔ ඕ ඖ. ඕකේ. හොඳයි. හරි ටීචර්. හරි. මිදුන් කියවනවද? ඔව් ටීචර්. හරි. කියන්න. අ ආ එ ඒ ඉ ඊ උ ඌ එ ඒ ඖ ඔ ඕ ඖ. very good. හොඳයි. හොඳයි. දැන් මට කියවන්න. අෆ්සාල් කියවන්න. ඕකේ ටීචර්. අෆ්සාල් කියවන්න. Okay, teacher. ඔ ඕ ඖ. Teacher, recording open. ළමයි දැන් මේ ගන්නනෝට මයික් ඔන් කරලා කතා කරන්න එපා. හරිද? එතකොට අනිත් අයටත් ඒක ඩිස්ටර්බ් ඇහෙන්නේ නැහැ. ඒකින්ද හොඳට මයික් එක ඔන් කරලා කතා කරනකොට විතරක් කතා කරන්න. மைக் ஆன் பண்ணி கதைக்கும் போது மட்டும் கதைங்க பிள்ளைகள். ஏன்னா மைக் ஆன் பண்ணி வச்சா நீங்க கதைக்கிற சத்தத்துக்கு நமக்கு பாடம் விளங்காம போயிடும். ஓகேயா? හරිද? හරි ටීචර්. හරි. එහෙනම් දැන් මට කියවන්න තිලුක්ෂි ඉන්නවද? A E E I I U U E E O O ஔ. very good. ඊළඟට මට සයිනා ALF සයිනා. සයිනා A E E I I U U E E O O ஔ. very good. හරි. දැන් මං කියවීම අහනකොට ළමයි ඔයාලා මේ අකුරු බලාගෙන லியா ගන්න ඔයාලගේ පොතේ. இப்ப நான் ஒருத்தர்கிட்ட இந்த வாசிப்பு எடுக்க இந்த சத்தம் எடுக்கும் போது நீங்க உங்களோட கொப்பியில மத்தவங்க எழுதிக்கிடுங்க. நான் கேட்கும் போது அந்த டைமை வேஸ்ட் பண்ணாம எழுதுங்க. ஹிவிஷான் இருக்கீங்களா? ஹிவிஷான் கியான். A E E I I U U E E O O ஔ. very good. හොඳයි. එහෙනම් මට ටියා சொல்லையா? Huda teacher. සංසියා කවුද? என்ன? කියන්න සංසියා. A A E E I I U U E E O O ஔ. very good. ඊළඟට දැන් කියන්න හුදා.
සුදා I U U E I O O au. හොඳයි. මොහොමඩ් කියවන්න. මොහොමඩ් වර්කින් එතන ඇදලා. Tiga mage apage nama Muhammad. Mage nama හරි ඔව්. හරි මං හිතුවා දෙන්නෙක් කියලා. සෝරි. ඕකේ. ඊළඟට මට හිරුත්තියා කියවන්න අනිත් අය මයික් මියුට් කරන්න. කෞෂිකා මයික් එක මියුට් කරන්න. දැන් හිරුත්තියා කියවන්න. A A I U E au O au. Okay. Au. Okay. Saraf. Teacher. Kian. A E I U E O au. Very good. Siyat Saraf innawada? Siyat Safa. Sorry. Siyat Safa. Yes, teacher. Kian. A E I U E O au. Thank you, teacher. Hondai. Aman. A E I U E O au. Hondai. Yadurshan. A E I U E au. I O au. Hondai. Yumna. A E I U E O au. Ayat කියන්නේ යොම්නා. A E I U E O au. හොඳයි. හර්ෂාන් ඉන්නවද? Yes, teacher. කියන්න හර්ෂාන්. A I U E O au. අව්. ඕකේ හොඳයි. දක්ෂිතා. දක්ෂිතා ඉන්නවද? හරි කතා කරන්න. හාජරා දැන් කියමුද? Hari teacher. A E I U E O au. හොඳයි. සුරුබිකා. Kianam, teacher. කියන්න. E I U E O au. Teacher Lisa. Teacher mau kiwa. කිව්වද ඔයා? හරි. Teacher. හරි. එහෙනම් ෆර්හා කිව්වද? ෆර්හා දෙකකින් ජොයින්ට් වෙලා ඉන්නේ එකම ෆර්හාද? ඕකේ. ෆර්හා කියන්න. A E I U E O au. හොඳයි. හර්ෂාන් කිව්වනේ හර්ෂාන්. ඔව්. විද්‍යාර්ථ. දැන් අනිත් අය කියනකල් ඔයාලා අකුරු ටික ලියා ගන්න. මත්තවුங்க சொல்ற வரைக்கும் எழுத்துக்கள் எழுதுங்க. Teacher. விதார்த் சொல்லுங்க அப்பே. ஓ. A
I A I E I U O Au. ආයෙත් කියන්න විදාර්ථ. திருப்பி சொல்லுங்க அப்பே. A I U O Au. හොඳයි. ආරා ආෆ්තා කිව්වද? Teacher, A, E, I, U, O. අක්මල් දෙකකින් ජොයින්ට් වෙලා ඉන්නවද? A E I U O Au. සී නිදුර්ෂන් කිව්වද? Oh, teacher, nෑ කිව්වද නැද්ද? teacher. හරි කියන්න. A E U O Au. ඔව්. අල්ෂබා සිෆ්රාන්. අල්ෂබා ඕකේ. Oh, කියන්න. teacher. කියන්න. අකුරු ටික කියන්න. A, I, U, O, Au. හොඳයි. ඩිලූෂාන්. Teacher, Lisa. sorry. ඔව් ලියන්න ඔයාලා ඩිලූෂනා. sorry. ඩිලූෂනාද ඩිලූෂනා? Teacher. Good evening, teacher. කියන්නම්මා. නේ කියන්න. A I U O Au. හොඳයි. Teacher, Lisa. ලීසා කිව්වේ නැද්ද? Nෑ, teacher. හරි කියන්න ලීසා. A, E, U, O, Au. හොඳයි. Teacher, හරි කීර්තිෂා කිව්වද? නෑ ඔව් කිව්වද? නෑ කියන්න. අ කියන්න. A E U ඊනේ. ආයෙත් කියන්න. முதல்ல இருந்து சொல்லுங்க. A E I U O Au. හොඳයි. සයිඩ් කිව්වද? නෑ. කියන්න. A E I U O ඔව්. කවුද මේ ලෝගීත් රවුද්ද? ලෝගීත් teacher. රව්. Oh, teacher. හරිද නම කිව්වා? Oh, teacher. A හරි. I U O Au. හොඳයි. අක්ෂා එම්ඒ අක්ෂා. අක්ෂාද? අකුෂාද? Teacher Hajara live teacher. හරි ඉන්න අපි අනිත් අයගෙන් අහලා ගමු. වසීකරණි කිව්වද? Teacher. කිව්වද? My teacher. කියන්න. A E U O Au.
කවුද මේ ප්‍රකාශිනීද? ප්‍රකාශිනීද? ප්‍රකාශිනී කියලා ඉන්නවද? රීනා රිස්වාන් කිව්වද? රීනා Yeah, teacher. A a a a I I U a a o au. ආයෙත් කියන්න. A a a I I U a a o au. උ ඒ ඔ ඔව්. හරි. ආරෝන් කියන්නකෝ. කවුද? තවිස්කා. හරි දැන් අපි ආරෝන්ගෙන් අහලා තවිස්කා කියන්න. හරි. හොඳයි. තවිස්කා කියන්න. සිසිරා. ඒ ඉ උ ඒ ඕ ඔව්. මේ කවුද කිව්වේ? ඕකේ සිරාත් කියන්න. ඕකේ සිරාත්. ඒ ඉ උ ඒ ඔව්. ඔව්. තනිෂා Teacher, ඉෆතර சொல்லவா? යහියා ඉන්නවද? යහියා තවිස්කා ටීචර්. කියන්න කිව්වද? ඔව් ටීචර්. හරි. මෙතන සිරා and කවුද තව සකින් දෙන්නම කිව්වද? සංසියා කිව්වද? Teacher, Sakin can say. කියන්න. A e e e e e e e u e e a o au. Teacher, ඉෆතර சொல்லவா? If ඉෆ්තාතාරා ඔව් ටීචර්. කියන්න. ඒ ඉ උ ඒ ඔව්. ඔව්. තවිස්කා කිව්වද? ආත්‍රිකා කිව්වනේ මයික් මුට් කරන්න. තවිස්කා කිව්වද? ඔව් ටීචර්. කවුද නැති කෙනා? දස්වින් කවුද? දස්වින් ටීචර්. දස්වින් කියන්න. A a e e I I U e e o au. හොඳයි. වෙන කවුද කිව්වේ නැත්තේ? මේ නමක් ප්‍රකාශිනී කිව්වද? ප්‍රකාශිනී சொன்னீங்களா? வேற யாரும் சொல்லல. யஹி கிவ්වේ නේද? Teacher, Atmika. කවුද? Teacher, අත්විකා කිව්වේ නැද්ද? a I I u e e o au. ஹோண்டை. இப்ப நான் ஒருத்தர் கிட்ட கேட்டது வந்து உங்களுக்கு இந்த எழுத்து ஞாபகம் சரியா?
அப்ப அது கேட்கும் போது நீங்க அவதானிக்கிறதுக்கு தான் ஒருத்தருக்கு கேட்டேன். Okay. இது விளங்கிச்சா இந்த எழுத்துக்கள் எல்லாம்? Yes, teacher. எல்லாத்துக்கும் எழுத்துக்கள் Madam. Teacher, நீங்க சொல்றது கிளியரா விளங்க மாட்டேங்குது. Teacher, விளங்குச்சு. என்னது මං කතා කරන එක? සරාෆ් கேட்க அனுப்புறது. කිව්වේ என்னது මං කතා කරන එක සරාෆ්? එහෙනම් ටීචර් இருத்தியா கேக்குதாமா? கேக்குது மேடம். ஓகே. ඇහෙන්නේ නැත්තම් චුට්ටක් අවයි චෙක් කරන්න. ஓகே. ஒன்னா இப்ப இந்த எழுத்துக்கள் எல்லாம் நீங்க உங்களோட காப்பியில எழுதிக்கிட்டீங்களா? Yes, teacher. Teacher, கேலி එහෙනවා. කෑලි ඇහෙන්නේ ළමයි මං කතා කරන එක? Teacher. නේ. හරி. ඔයාලට කැඩි ඇහෙනවා නම් உங்களுக்கு கவரேஜ் ப்ராப்ளம் இருக்கும். இப்ப மத்தவங்களுக்கு கேக்குதுன்னா ஒருத்தருக்கு கேட்கலன்னா கவரேஜ் கொஞ்சம் செக் பண்ணுங்க. ஓகே. இப்ப நான் இந்த எழுத்துக்கள் நீங்க ஒருத்தர் வாசிச்சீங்க சரியா? உங்களுக்கு இப்ப இந்த எழுத்துக்கள் தெரியுமா? தெரியும் டீச்சர். தெரியும் டீச்சர். காட்டாரி யாருக்காச்சும் விளங்காம இருந்தா சொல்லுங்க பார்க்கலாம். இந்த எழுத்துக்கள் உச்சரிக்க முடியாத எழுத்து இருக்குதா பிள்ளைகள்? ఐ స్క్రీన్ కి అందిන්නේ స్క్రీన్ కి అందాම ළමයි මයික් ඔන් කරගෙන කතා කරන්න එපා. மைக் ஒன் பண்ணிக்கிட்டு கதைக்காதீங்க. இப்ப நான் இந்த கொடுத்த எழுத்துக்கள்ல ஏதாவது ஏதாவது எழுத்துக்கள் இருக்குதா? எனக்கு விளங்கல டீச்சர் இந்த எழுத்து, எனக்கு புரியலங்கிற யாராச்சும் இருந்தா சொல்லுங்க. மைக் ஆன் பண்ணி அவங்க மட்டும் மைக் ஆன் பண்ணுங்க. டீச்சர் அந்த அவுக்கு மானா போட்டுண்டிக்கு சானா போட்டு அவுக்கு பக்கத்துல என்னமோ ஒரு எழுத்து இருக்கு, அது என்ன எழுத்து டீச்சர்? அந்த எழுத்து யூஸ் பண்றது இல்ல, அதனால தான் அது க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கேன். இங்க பாருங்க இந்த ஸ்கிரீன்ல யார் இப்படி எழுதுனது ப்ளூ கலர்ல பிளாக் கலர்ல எல்லாம்? டீசா தான் எழுதுறாங்க. நான் எழுதவே இல்ல. லீசா தான் எழுதினது. හරි. දැන් බලන්න මේ අකුරුලින් ඔන්න ආය சவுண்ட் එක உச்சாரணை කරனா திரும்பவும் இந்த சவுண்ட நான் சொல்றேன் கவனிங்க. முதலாவதுல இருந்து அ ஆ எ ஏ இ ஈ உ ஊ எ ஏ ஓ ஓ ஔ. තේරුණාද? තේරුණාද? මේ ටික ලියාගත්තද? මේ අකුරු ලියාගත්තද? දෙලිතලා එළිදීටිකලා. ඔව් ටීචර්. හරි දැන් මං ඊළඟ අකුරු ටික පෙන්නන්න යන්නේ ඔයාලට. මේකේ මොනවද டவுட் නැහැ නේ? இதுல ஏதாவது டவுட் இருந்தா யாராச்சும் சொல்லுங்க, கேளுங்க. ஏதாவது இருந்தா யஹியா விளங்கிச்சா? சஃபா, சன்சியா விளங்கிச்சா? கௌஷிகா, ஆரோன், ரீனா, யதுர்ஷா, சாரி யதுர்ஷான், தேருநாத, நூருல், Yes teacher. හුදා. ඕකේ. හරි. එහෙනම් ඊළඟ අකුරු ඉගෙන ගන්න යමුද අපි? Okay, madam. அடுத்த எழுத்துக்களுக்கு போ. Oh teacher. පේනවද?
වෙන හරි. දැන් කවුරුත් ස්ක්‍රීන් එක අල්ලන්න එපා. හරිද? අපි දැන් මේ අකුරු ටික ඉගෙන ගමු. இதுலயும் அப்படித்தான் பிள்ளைகள் சில சிங்கள எழுத்துக்குள்ள தமிழ் எழுத்து அதனால ஒரே எழுத்த கொடுத்திருக்காங்க. சரியா? உச்சரிக்கும் போது நான் உச்சரிக்கிறது நல்லா அவதானிச்சுட்டு கவனிங்க. அப்பதான் எழுத்துக்கள் விளங்கும். ஓகே. ஒன்னு බලන්න. ක ච ජ ට ඩ ත ද ම ය ර ල ව ස හ ල න මේක මේක න ඊළඟ අකුර ද. ඇයි විශේෂ දාගෙන රණ්ඩු වෙන්නේ ළමයි? එයාලා පාඩමට අහුම්කම් දෙන්නේ නැත. ටීචර් ඒගොල්ලන් මෙසේජ් දානවා අපිට ඔයාගේ බෝඩ් එහෙන් පේන්නේ. என்ன சொன்னீங்க? அப்ப எனக்கு கேட்கல. கிளியரா சொல்லுங்க. டீச்சர் இவங்க மெசேஜ் போடுறதுனால அந்த மெசேஜ்கள் வந்து முடிஞ்சிருக்கு சார் டீச்சர். அதனால உங்களோட ஸ்கிரீன் விளங்குது இல்ல. ஓ කවුරුත් මැසේජ් දාන්න එපා. දැන් ස්ක්‍රීන් එකේ කවුරුත් ලියලා නැහනේ. කවුරුත් රණ්ඩු වෙන්නත් එපා. දැන් මැසේජ් එක කවුරුත් දාන්නත් එපා. දැන් බලන්න මේ මැසේජ් එක දාපුවම පේන්නේ නැහනේ ළමයි. ස්ක්‍රීන් එකේ අඳින්න නැතුව බලලා ලියා ගන්න. හරිද? ඒක தானே லியවෙන්නේ ஸ்கிரீன் එකේ. தெரியாம எழுதிடும். அதனால சண்டை போடாம இந்த பாடத்துக்கு கவனிங்க. பாடத்தை கவனிச்சா தானே அடுத்தடுத்த எழுத்து தெரியும். ඔන්න මම මේ පැත්තේ තියෙන අකුරු ටික මුල් අකුරු ටික යටට කියවන්න. දිගට නෙමේ යටට පහළට. කීලකි වාසිக்கிறே. ඔන්න ක ච ට ත ප ම ර ව හ න. ඔන්න ආයෙත් කියවන්නම්. ක ච ට ත ප ම ර ව හ න. තේරුණාද ඒ අකුරු ටික? තේරුණාද? සරස් වෙලඟිචා? හරි. ආරා කියන්න බලන්න ඒ අකුරු ටික. ආරා අෆ්තා. டீச்சர் சொல்லவா? ஓ சொல்லுங்க அப்ப. க ச ட த ப ம ர வ ஹ ந க ஞ ட த ப ய ல ச ல ந. டீச்சர் சன்ஸ்கிரியா சொல்றியா? மெத்தன ந இந்த கடைசியா சொன்னீங்க தானே ந எழுத்து அங்க தமிழ்ல கொடுத்ததுக்கு இது வந்து த. சரியா? இது என்ன எழுத்து? த. த எழுத்து இருக்கா தமிழ்ல? இல்ல டீச்சர். அப்ப நாங்க அந்த எழுதக்குள்ள இந்த த தான் எழுதுறது. அந்த லிந்த அந்த வேர்ட்ஸ் எழுதும் போது இந்த த தான் எழுதுறது. அது இல்லாம மேலே ஒரு த கிட்ட பாருங்க தன்னு போட்டிருக்கு த. அந்த த இது ஒரு த. ரெண்டுமே த எழுத்து.
ஆனா உங்களுக்கு வந்து தமிழ்ல அந்த உச்சரிக்கை இல்லாதனால அப்படி கொடுத்துருக்காங்க. டீச்சர் ஹுதா சொல்லையா? ஷஃபா சொல்லையா? டீச்சர் ஹுதா டீச்சர் சொல்றேன். சன்சியாவா? ஷஃபா சொல்லையா? கா க ச ஜ சொல்லட்டா தீக்ஷித் சொல்ற. දැන් හැමෝම මයික් මියුට් කරන්න. ආයෙ දැන් මෙතන விளங்காதவங்க இருக்காங்க. அப்ப திருப்பி ஒருக்கா நாங்க வாசிக்க போறோம். சராஃப் வாசிங்க. க க ச ஞ ச த சராஃப் சராஃப் யார்கிட்ட කියවන්න. பனிய வாசிங்க. பனிய இந்த சொற்கள் எல்லாம் வாசிச்சு அடுத்து க ச ட த ப ம ர வ ஹ ந க ஜ ட த ப ய ல ச ல த ந த சன்சியா இங்க பாருங்க, கடைசி எழுத்து வந்து கவனிங்க பிள்ளைகள். இங்க தமிழ்ல நன்னு கொடுத்ததுக்கு அது வந்து சிங்கள உச்சரிப்பு வந்து த. சரியா? இங்கன தக்கு பக்கத்துல அடுத்த எழுத்து தன்னு கொடுத்திருக்கிறது. அது த இல்ல த. ஏன்னா உங்களோட தமிழ் எழுத்துல த எழுத்து இல்ல தானே. த எழுத்தும் இல்ல, க எழுத்தும் இல்ல, டீச்சர் அடுத்தது ச எழுத்தும் இல்ல. சரியா? அந்த உச்சரிப்பு வாரத்துக்கு மட்டும்தான் அந்த எழுத்து உங்களுக்கு தமிழ்ல கொடுத்திருக்கேன். உச்சரிக்கக்குள்ள கவனமா அவதானிங்க. திருப்பி ஒருக்கா நான் வாசிக்கும் போது அவதானிங்க. அந்த இடத்துல பிழை விடாதீங்க. ஓகேயா? ஒன்னமாங்க එක පාරක් කියවන්න. டீச்சர் කියවලා ඉවර වුණාම ආයෙ මං ඔයාලගෙන් අහන්නම්. හරිද ළමයි? හරිද? ஹரி டீச்சர். හරி. ஒன்னு பகலட்ட கீழேக்கு தான் நான் வாசிக்கிறேன். நல்லா ஸ்கிரீனை பார்த்துக்கிருங்க. மொத எழுத்துல இருந்து க, ரெண்டாவது ச. என்ன எழுத்து? ச. இலாங்கட்ட ட, இலாங்கட்ட த, ப, ம, ர, வ, ந. திருப்பி ஒருக்கா வாசிக்கிறேன். க, ச, ட, த, ப, ம, ர, வ, ஹ, ந. இன்னொருக்கா வாசிக்கிறேன். க, ச, ட, த, ப, ம, ர, வ, ஹ, ந. ஓகேயா? அது மொத வரிசை. அடுத்த இரண்டாவது வரிசையில பாருங்க. க, ஜ, ட, த, ப, ய, ல, ச, ல, த. திருப்பி வாசிக்கிறேன். டீச்சர் ஓ කියන්න. த கடைசி எழுதி அது ந இல்ல த. த. அதுக்கு இது புத்தகங்கள்ல எப்படி தெரியுமா போடுற? தானா ஆ. போட்டு பிராக்கெட்டுக்குள்ள டி போட்டுடுற. ஓ அப்படி சரி. நீங்க உங்களுக்கு வசதி எப்படி விளங்குதோ அந்த மாதிரி எழுதிக்கலாம். சரியா? தன்னு உச்சரிக்கிற மாதிரி இங்கிலீஷ்ல ட போட்டுக்கிட்டீங்கன்னா டிஹெச் அப்படின்னு போட்டுக்குங்க பேக்கெட்ல. ஓகேயா? ஓகேயா சராஃப்? ஓகே டீச்சர். ஓகே. ஒன்னு திரும்ப ஒருக்கா வாசிக்கிறேன். க, ஜ, ட, த, ப, ய, ல, ச, ல, த. ஒரு வாசிக்கிறேன். க, ஜ, ட, த, ப, ய, ல, ச,
ல த then தேருநாத இப்ப விளங்கிச்சா தேருநாடு குட்டுமி தேருன்னதி யாராச்சும் இருக்கீங்களா விளங்காத யாராச்சும் இருக்கீங்களா இன்னும் කියන්න மைக் ஆன் கல்லாம் விளங்கலனா விளங்கல டீச்சர்னு மைக் ஆன் பண்ணி சொல்லுங்க பிள்ளைகள் கடைசியா இருக்கிற நானாக்கு அது என்ன டீச்சர் அது வந்து த அந்த த வந்து நாங்க யூஸ் பண்றது வந்து லிந்த லிந்த அந்த எழுதக்குள்ள நாங்க அந்த தவை யூஸ் பண்றோம் அந்த கடைசியில நான் எழுதிக்கிறாதீங்க பிராக்கெட்ல டி ஹெச்னு போட்டுக்குங்க த கதைக்கிறது விளங்கல டீச்சர் வேற யாரும் மைக் ஆன் பண்ணிருக்காங்க හරි මයික් ඔක්කොම දැන් මියුට් කරා හරිද මයික් මියුට් කරන්න கடைசியா கொடுத்திருக்காங்க தானே நான் எழுத்தொன்னு கடைசி எழுத்து அது ந இல்ல த அந்த தவ வந்து நீங்க இங்கிலீஷ்ல எழுதிக்கீங்க டிஹெச்னு பிராக்கெட் குள்ள அப்போ உங்களுக்கு விளங்கும் தங்கிறது டிஹெச்னு பிராக்கெட்ல எழுதிக்கீங்க அது வந்து த எழுத்து அந்த தவ நாங்க யூஸ் பண்றது வந்து அந்த லிந்த அந்த மாதிரி எழுதக்குள்ள நாங்க அந்த தேவத்தை யூஸ் பண்றோம் ஓகேயா விளங்கிச்சா ஓ டீச்சர் விளங்கி தெம்மங்க அஹන්නේ வாசிக்க இல்ல நான் இப்ப கேக்குறது வந்து வாசிக்கிறதுக்கு இல்ல சொல்லுங்களேன் சொல்லுவாங்க டீச்சர் එදමා දීක්ෂිතා මොකක්ද ඇහුවේ ක්ලියර් නෑ டீச்சர் அப்ப எந்த எழுத்து திருப்பி கேளுங்க கிளியர் இல்ல டீச்சர் அந்த லக்கு கீழே உள்ள எழுத்து ந இல்ல நீங்க தானே அப்ப அது என்ன எழுத்து அதுதான் த எழுத்து தயான்ன த அந்த தன்னு நான் தன்னு எழுதிக்கீங்க அது பிராக்கெட்ல எழுதிக்கீங்க டிஹெச்னு பிராக்கெட்ல போட்டுக்கோங்க அப்ப தன்னு நினைவு வரும் ஓகே டீச்சர் ஓகேயா ஹரிது தேருநாத வேற யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்கா நித்யா டீச்சர் அது தவா இந்தவா டீச்சர் த அந்த வந்து நாங்க யூஸ் பண்றது வந்து அந்த நிலான்னு எழுதுவோம் தானே நாங்க தமிழ்ல நிலா நிலாவுக்கு என்ன சிங்களத்துல சொல்றது அந்த இந்த தேவத்தை நாங்க யூஸ் பண்றது அப்புறம் கிணறுக்கு நாங்க என்ன சிங்களத்துல சொல்றது கிணறுக்கு நாங்க என்ன சிங்களத்துல சொல்றது இந்த தேத்தா யூஸ் பண்றது நாங்க கிணறுக்கு என்ன அது நாங்க சொல்றது சிங்களத்துல லிந்த ஓகே ஓ லிந்தன்னு எழுதக்குள்ளையும் இந்த தேவத்தை நாங்க யூஸ் பண்றது அப்புறம் இன்னொருத்தர் சொன்னார் தானே அந்த கட்டில் அந்தன்னு நாங்க சொல்லும் போது அந்தன்னு சொல்லும் போதும் நாங்க யூஸ் பண்றது இந்த தேத்தா இப்ப விளங்கிச்சா விளங்கிச்சா தீக்ஷித் விளங்கிச்சா எஸ் டீச்சர் விளங்கிச்சு ஹரி வேற யாராக்கும் விளங்காதவங்க இந்த எழுத்து விளங்காதவங்க யாராச்சும் இருக்கீங்களா ஆரோன் கௌஷிகா ஆரோன் விளங்கிச்சாப்பே ஓகே கவனிங்க பிள்ளைகள் சில எழுத்துக்கள் சிங்கள எழுத்துக்கள் தமிழ்ல இல்ல அதனால்தான் ஒரே கொடுத்திருக்காங்க தயவு செய்து சாட் பாக்ஸ்ல மெசேஜ் போட வேண்டாம் பாக்ஸ்ல ஏன் மெசேஜ் போடுறீங்க இப்ப படிக்கிறீங்களா சாட் பண்ண வாரீங்களா
දැන් මම මේ chat box එකේ මේ message කරලා තියෙන ඒවා ඔක්කොම screenshot අරගෙන සර්ට් යවනවා ඔයාලගේ මේ රණ්ඩු වෙනවානේ මේ ළමයි chat box එකේ නේද chat box එකේ මොනවා හරි තේරෙන්නේ නැත්නම් අහන්න මයික් එක වැඩ කරන්නේ නැත්නම් අහන්න chat box ல ஏதாவது பாடம் விளங்கலன்னா கேளுங்க ළමයිමයි රණ්ඩු වෙන්නේ නැහැ හරි දැන් මේ අකුරු ටික කියවන්න කැමති අය hand ගන්න එපා මයික් කරන්න එපා hand raise කරපුවා මම එක එක්කෙනාගෙන් අහනවා இந்த எழுத்துக்கள் வாசிக்க ஏழுமா எனக்கு இப்ப எல்லாத்துக்கும் மேலுமா இருக்கணும் ஏன்னா நான் சொல்லி தந்திருக்கேன் அவங்க எல்லாம் hand raise பண்ணுங்க நான் ஒருத்தர்கிட்ட கேட்பேன் ஹரி கௌஷிகா வாசிக்க ஏழுமா கௌஷிகா Yes, teacher. ஹரி கியவான் K, K, S, J, D, D, P, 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 M, Y, R, R, V, S, H, L. ந N, N, න ද இப்ப நம்ம කියලා දුන්නනේ අකුර ද මොකක්ද D, ඕකේ ඊළඟට මට කියන්න දීක්ෂිත් K, G, S, J, T, D, T, D, P, B, M, Y, R, L, B, S, H, L, N, D. හොඳයි very good இப்ப எழுதிக்கிறங்க மத்தவங்க காப்பில சரியா ඊළඟට කියන්න තිලොක්ෂි K, S, D, T, P, M, R, V, K, N, K, Y, T, T, P, Y, L, S, L, N. නද මේක අන්තිමේට මං කොච්චර දැන් කිව්වද අන්තිම எழுத்து නවා டீச்சர் கடைசி எழுத்து வந்து இந்தாண்டு சொல்றாளியா டீச்சர் ද கடைசி எழுத்து ද டீச்சர் இந்த எழுத்த இந்தாண்டு சொல்றாளியா இல்ல ද දන්න තමයි சொல்றேன் හරි ඕම කපලා තියන්න හොඳයි දීක්ෂිතා ඕකේ දැන් ඊළඟට මට කියන්න ඉන්න මං hand raise කරලා තියෙන අයගෙන් තමයි අහන්නේ Francia வாசிக்கியா? ඊළඟට හිරුත්තියා P, Ch, T, D, T, P, M, R, V, H, N, G, J, D, D, B, Y, L, S, L, D. ඕකේ හොඳයි ඊළඟට මට කියවන්න ඉවිෂාන් K, J, T, T, P, M, R, V, H, N, G, J, D, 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 B, Y, L, S, L, D. හොඳයි very good மத்தவங்க வாசிக்கிற காட்டிலே மத்தவங்க எழுதுங்க தஷ்வின் Yes, teacher. K, G, T, J, T, D, T, D, P, B, M, Y, R, L, V, S, H, L, N,
the හොඳයි. very good. ඊළඟට මට කියවන්න යදුර්ෂන්. क च ट त प म र व ह न ग ज ड द ब य ल स स ल द. හොඳයි. හොඳයි. ඊළඟට කියවන්න සංසියා. क च ड त प म र व ख न क ज ड त प य ल स ल ट. Okay. ඊළඟට කියන්න සයිඩ්. කේම් සයිඩ්. क च ट त प म र व ह न ग ज ड द ब य ल स ල ද. හොඳයි. ඊළඟට ආරෝඩ්. S ආරෝඩ්. क च ट त प म र व ह न ग ज ड द ब य ल स ल द. හොඳයි. very good. ඊළඟට කියන්න මට ලීසා. क ग च ज ट ड थ द प ब म य र ल व स ह ल न द. ද. ඊළඟට මට කියන්න වශීකරණි. क च ट त प म र व ह न ग ज ड द ब य ल स ल द. හොඳයි. ඊළඟට මට කියන්න මිදුන්. teacher क स ट त प म र व ह न ग ज ट द प य य ल स ल ද. okay. හොඳයි. හරි. good. දැන් මේ තව කට්ටිය හෑන්ඩ් රේස් කරලා තියෙනවනේ. அவங்க கிட்ட நான் அடுத்த நாள் கேக்குறேன். ஏன்னா டைம் எண்ட் ஆயிடுச்சு. உங்களுக்கு இன்னொரு கிளாஸ் ஒன்று இருக்கு தானே 8 மணிக்கு. Yes, teacher. teacher Oh. 8:30 தான் teacher 8:30 தான் teacher இருக்குது 30 தான் teacher 8:30க்கா? அப்ப நான் ஓகே. அப்ப நான் மத்தவங்க ஓகே. ஓகே. அப்ப யாருக்கு 8க்கு இருக்கு? සවිස්කා teacher இல்ல හරි. teacher සවිස්කා කියලා යන්න එන. හරි. තවිස්කා කියලා යන්න එන. இல்ல teacher எனக்கு கிளாஸ் இல்ல இது மட்டும் தான் இருக்கு சரி. කාටත් 8ට පන්ති නැද්ද? නෑ teacher හරි. එහෙනම් අමාන් තියනවද? ඕකේ. අමාන් කියන්න බලන්න. අබ්දුල් කියන්නද please ඉන්න අමාන් කිව්වට පස්සේ අෆ්සාල් කියමු. ඕකේ. අමාන් ඉන්නවද? අමාන් teacher ඔව් කියන්න. டீச்சர் நான் இப்ப ப்ரே பண்ண போகணும் டீச்சர் என்ன அடுத்த கிளாஸ்ல நீங்க සරි கூப்பிடுங்க අපනි. ඕකේ ඕකේ අපේ. ඕකේ. හරි. ප්‍රේ කරන්න ඉන්න අය යන්න කමක් නැහැ. අනිත් අය යනවා නම් යන්න. අෆ්සාල් කියනවද? අෆ්සාල් ප්‍රේ பண்ண இருக்கு අපේ. இல்ல டீச்சர் நான் இந்தியா போகல நாளைக்கு தான் போறேன் சரி அஃப்சால் කියන්න. டீச்சர் சொல்லி முடிச்சு அவங்க என்ன செய்யணும்?
Teacher mama කියනවා. Okay, very good. Oh, then කියලා ඉවර කට්ටියට තේරුණාද? ඩවුට් ஏதாவது இருக்குதா சொன்னா உங்களுக்கு? හරි. එයාලා ලීව් වෙන්න කියන්න ඉන්න කට්ටිය ඉඳලා කියලා යන්න එහෙනම්. Thank you, teacher. சொல்லி முடித்தவங்களுக்கு விளங்கிச்சுன்னா லீவ் ஆகுங்க. மத்தவங்க Thank you, teacher. ஓகே. සදීජන් කියනවා. Teacher Raishna. හරි. ஹரி ஓகே. நூருல் சொல்றீங்களா? நூருல் ஹுதா? Okay, teacher. Ka, ga, cha, ja, ta, da, ta, da, pa, ba, ma, ya, ra, la, va, sa, ha, la, na, da. හොඳයි, very good. හොඳයි කියලා තේරුණ අය ලීව් වෙන්න. හරිද? Okay, Okay. teacher. Surubika. Okay. Surubika. Teacher කියන්නම් teacher. කියන්න. sa da ta pa ma ra va ha na ka ja ta ta pa ya la la sa la da teacher. හොඳයි, very good. ඊළඟට මට කියන්න තවික්ෂා කිව්වද? teacher. හරි. Okay. කිව්වද? Yeah, teacher. Teacher, bye, කියන්න. teacher. Good night. කියන්න තවිෂ්කා. Thank you, teacher. Bye. Good night, teacher. Sa, ja, da, da, ta, ta, ba, pa, ma, ya, ra, la, va, sa, ha, la, na, da. හොඳයි. Good night, ඊළඟට teacher. මට කියන්න bye. අල්ෂබා සිෆ්රාන්. Ka, ga, sa, ja, ta, da, da, ta, da, pa, ba, ma, ya, ra, la, va, sa, ha, la, na, da. Okay. Thank you, teacher. ප්‍රහාෂිනී. Okay. ප්‍රහාෂිනී. Ga, sha, da, da, pa, ma, ta, ba, ha, na, ka, ya, da, da, pa, ya, la, sa, la, da. Okay. ග ඉස්සෙල්ලා උඩ තියෙන මකුර ග. Okay, හොඳයි. Thank you, teacher. ඊළඟට okay. සතිජ්ජනීද? මොකක්ද නම? සදීජන් teacher. Okay, sorry. සදීජන් කියන්න. සදීජන් නියුවා. lecture. නියු. Okay. කියන්න. ka ga sa ja ta da ta da pa pa ma ya ra la va sa ha la na na. නද. Okay. අන්තිම අකුර ද. Okay. අක්මල්. Ka, sa, da, ta, pa, ma, ra, va, ha, na, ga, ja, da, da, ba, ya, la, sa, la, da. හොඳයි. ඊළඟට මට කියන්න දක්ෂිතා. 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 ෆර්හා. Oh, teacher. කියන්න. Ka, ka, sa, ja, ta, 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 pa, pa, ma, ya, ra, la, va, sa, ga, la, na, da.
හරි. හල. ඕකේ. හරි. දක්ෂිතා කියන්න. ක ස ට ත ප ම ර ව හ න ක ग ज ट त प य ल स ल ද. අතිමාවද. ඕකේ. හරි. ෆර්හා කිව්වද? සීනත් ෆර්හා. කිව්වට හරி. டிலூஷனா. டீச்சர் சொன்னாக்கள் டீச்சர் ஓ சொன்னாக்கள் லீவ் பண்ணுங்க. டிலூஷனா. க ச ட த ப ம ர வ ஹ ந க க ஜ ட த ப ய ல ச ல ද ටීචර් හොඳයි. ඊළඟ ඉෆ්තාරා. ඉෆ්තාරා ඉන්නවද? sorry ඉෆ්තාරා. sorry කියන්න. ඉෆ්තාරා කියන්න. ලීසා. කා ගා චා ජා ටා ඩා තා දා පා බා මා යා රා ලා වා සා හා ලා නා ඩා. ඕකේ හොඳයි. Thank you teacher. Bye teacher. bye. ලෝගෙත්‍රෝ. ලෝගෙත්‍රෝ කියන්න. ස ද ත බ ම ර ව හ න ක ජ ට ත බ ய ல ச ல த. சொல்லிவா டீச்சர். க ச. ஓ க ச எழுத்து ரெண்டாவது ச எழுத்து சரியா? லோகெத்ரோ. ஓகே டீச்சர். குட் நைட் டீச்சர். குட் நைட். நிகிஷ். நிகிஷ். क स ड त ब म र व ह न क ज ड त ब य ल स ल த. கடைசி எழுத்து த. முதலாவது க, ரெண்டாவது ச, மூணாவது ட. ஓகேயா? ஓகே. වෙන කවුද කිව්වේ නැද්ද? ඉෆාත් ආරා තමයි කිව්වේ නැත්තේ. டீச்சர். කියන්න. நானும் டீச்சர். ஓ කියන්න. க க சொல்லுங்கம்மா. ச ஜ ட ட த த ப ப ம ய ர ல ப ச ஹ ல ந த. හොඳයි very good. හරි එහෙනම්. இப்ப எல்லாத்துக்கும் விளங்கிச்சு தானே? இப்ப அடுத்த கிளாஸ்ல நாங்க சந்திப்போம். திருப்பி ஒருக்கா பார்ப்போம். இந்த ஃபர்ஸ்டா செய்யும் போது இந்த எழுத்துக்களை குட் திருப்பி நைட் பார்க்கிற டீச்சர். நினைவு இருக்குதான்னு. ஓகே ஓகே குட் நைட். හැමෝටම සුබ දවසක්. good night.